SKSR Bangalore Junction கட்டணமா கோயம்புத்தூர் ஜங்ஷன் தாங்க போக போறோம். என்ன வண்டி கேக்குறீங்களா? ஒரு பிசினஸ் கிளாஸ் ட்ரெயினுங்க. அதோட பேர் பாத்தீங்கன்னா உதய் எக்ஸ்பிரஸ். வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம எங்கே ட்ராவல் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். SKSR Bangalore Junction கட்டணமா கோயம்புத்தூர் ஜங்ஷன் தாங்க போக போகிறோம். என்ன வண்டி கேட்குறீங்களா? ஒரு பிஸ்னஸ் கிளாஸ் ட்ரெயினுங்க. அதோட பேர் பார்த்தீங்கன்னா உதய் எக்ஸ்பிரஸ். பட் இந்த ட்ரெயினில் கூட நம்ம எக்கனாமியாக ட்ராவல் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் எக்கனாமியாக ட்ராவல் பண்ண முடியுங்க. எதில் கேட்குறீங்க? நார்மலாக இந்த கோச்சில் பார்த்தீங்கன்னா சிசியும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நார்மல் 2S சொல்லுவாங்க. செகண்ட் சிட்டிங்கும் இருக்குது. நம்ம அதில் தான் இன்றைக்கி ட்ராவல் ஜர்னி பண்ண போகிறோம். போன வண்டியில் போன விலாகில் நீங்கள் எப்படி பார்த்துருப்பீங்கன்னா ஒரு டபுள் டெக்கர் நம்ம வந்திருப்போம். நம்மளுக்கு லோயர் கிடச்சிருக்கும். இந்த விலாகில் பார்த்தீங்கன்னா அது நம்ம எக்ஸ்பென்ஸை செலவு பண்ணிட்டா அடுத்தது பட்ஜெட்னு பேர் வச்சுட்டா எப்படி பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்கணும்ல, அது அப்படி வந்தால் இது பார்த்தீங்கன்னா வெறும் 15 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவில் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷனே போக போகிறோம். எங்கேன்னு கேட்டிங்கன்னா KSR பெங்களூர்லேருந்துங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக KSR பெங்களூர்லேருந்து 2:15 அதான் 2:15 எடுத்து நைட் பார்த்தீங்கன்னா 9 o'clock அங்கே அரைவல் டைம் கொடுத்துருக்காங்க கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு. இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீமியமான சர்வீஸ் தான் இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின் ஆன் டைம் தான் போகுமா இல்லைனா பிஃபோர் டைம் தான் போகுமா அப்படி தான் சொல்கிறாங்க. என்ன ஏதுன்றதை நம்ம இன்றைக்கி போகும்போது தானே தெரியும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா அந்த சைட்லாம் கொஞ்சம் வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கன்னு பார்த்திங்கன்னா அந்த ஜோலார்பேட் செக்ஷனில். சரி, ஓகே, இந்த ஜோலார்பேட்னு எடுத்துட்டோம்ல, இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? பஸ்ஸு மட்டும்தான் பைபாஸ் பிடிக்குமா? எஸ், நம்ம ட்ரெயினு கூட இன்றைக்கி பார்த்திங்கன்னா பைபாஸ் லைனில் தான் போக போகுது. ஜோலார்பேட் பைபாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குங்க. ஜோலார்பேட் ஜங்ஷனுக்கு முன்னாடி சுற்றிட்டு போகாமல் லைட்டாக நம்ம பைபாஸ் பிடிச்சி பார்த்திங்கன்னா நம்ம சேலம் போயிட்டு அப்படியே போகிற மாதிரி தான் இருக்கும். ஜோலார்பேட் மாதிரி ஸ்கிப் பண்ணிவிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். சரி, ஓகே, வளவலன்னு பேச வேண்டாம். டிக்கெட் ஃபேர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போய் சொல்கிறேன். ஏன்னா 15 rupees மட்டும் தான் எக்ஸ்டெண்ட் நான் சொல்லியிருப்பேன். பேலன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யார் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஃபுல் வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிருங்க. சரி, வாங்க அப்படியே உள்ளே போகலாம். சேம்ங்க, நம்ம ஏசி டபுள் டெக்கர் இருக்குது பார்த்தீங்களா, பெங்களூர்லேருந்து சென்னைக்கு சென்னையிலேருந்து பெங்களூர் வந்த அந்த டபுள் டெக்கர் மாதிரி தான் சேம் கோச் தான் இதுவும் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளது பார்த்தீங்கன்னா D5ங்க. இது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் கிளாஸ் தான். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது எல்லாமே நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏதோ ஆஃப் சேம்ங்க, ரெண்டுமே ஒரே மாதிரி தாங்க இருந்திருக்கு. வேறு எதுவும் புதுசாக ஒன்றும் பெருசாகவும் இல்லை, புதுசாகவும் எதுவுமே இல்லை. இங்கே நம்மளுக்கு எதிரில் பார்த்திங்கன்னா நம்ம போன விலாகில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டபுள் டெக்கரில் வந்தோம்ல, அந்த வண்டி தோ தான் நிற்குது. சரி, வாங்க பலவரும் பேசாமல் D5 போயிட்டு அதே மாதிரி என்ஜின் ஷாட்ஸ் எல்லாம் பார்த்தலாமா? வாங்க. நீங்கள் நம்ம KSR பெங்களூர்லேருந்து கோயம்புத்தூர் ஜங்ஷன் வரைக்கும் யார் கூட்டிகிட்டு போக போகிறான்னு தெரியுதுங்களா? கேப்பில் நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், இங்கே தெரியுதுங்களா? WFP7 ஈரோடோட ஷெட்டு தான் இன்றைக்கி நம்மளை புல் பண்ணிட்டு போக போகுதுங்க. எங்கேருந்து கேட்டிங்கன்னா பெங்களூர்லேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும். சரி, வாங்க. டைம் பார்த்திங்கன்னா சரியாக 2:06 ஆச்சு. நம்மளுக்கு 2:15 பார்த்தீங்கன்னா இங்கேருந்து டிபார்ச்சர் டைம் கொடுத்துருக்காங்க. சரி, வளவலன்னு பேச வேணாம். என்ஜின் ஷாட்ஸ் எல்லாமே பார்த்தலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்டீரியர்ஸ் பார்த்தலாமா நம்மளுக்கு கோச்சோடது. வாங்க போகலாம்.
லேட் இல்லாமல் கரெக்டாக ஆன் டைம் இங்கேருந்து வண்டி எடுத்தாச்சு. சரி வாங்க, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்மளுக்கு கிருஷ்ணராஜபுரம், அதுக்கப்புறம் குப்பம் ஸ்டேஷன் தான். ஜேர்னி கண்டினியூ பண்ணுவோமா? ஏங்க ஒரு செகண்ட் சொல்லி வாய முடியல, அதுக்குள்ளே எமர்ஜென்சி பிரேக் போட்டு பார்த்தீங்கன்னா வண்டி நிப்பாட்டு வச்சிட்டாங்க. என்ன டைம், பின்னாடி தான் யாரோ இழுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஏசி கம்பார்ட்மெண்ட்டில். என்னடா ஆன் டைமுக்குன்னு சொன்னேன், ஸ்டார்டிங்லேயே வச்சிட்டாங்க சூனியத்தை. பாப்போம். கரெக்டாக கேஆர் போகிறவங்க பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் டிலேவோட தாங்க வந்திருக்கோம். ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் டிலேவோட தான் வந்துட்டுருக்கோம். பட் இது ஒரு ரிசர்வேஷன் ட்ரெயின்றது யாருக்கும் தெரியாது போலையே, இவ்வளோ கூட்டம் ஏறும்போது. டிசி வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்துருக்கோம். சரியாக 2 நிமிஷம் கொடுத்து ஹால்ட்டு கொடுத்து பார்த்தீங்கன்னா மொத்த கூட்டத்தை ஏற்றிட்டு நம்ம உதய எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிருஷ்ணராஜபுரம் ஜங்ஷன், கிருஷ்ணராஜபுரம் ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்து போய்கிட்டு இருக்கோங்க. அதே கிலோமீட்டர் தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 95 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டேஷனே வரும் நம்மளுக்கு குப்பம். நடுவில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ஸ்கிப் பண்ணிட்டு தான் போகும்போது, இன்க்ளூடிங் பங்கார்பேட் ஜங்ஷன். நம்ம சரியாக குப்பம் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் டிலேவோட தாங்க வந்திருக்கோம். ரன் பார்த்தீங்கன்னா சரியான ரன். இப்போ கிராசிங்க்கு மட்டும்தான், மறுபடியும் அது வெளியே மட்டுமே அவுட்டரில் போட்டுறாங்க. எல்லா ட்ரெயினுமே பார்த்தீங்கன்னா செகண்ட் போகிற போக்கில் ஒரு சோஷியல் சர்வீஸ் வந்து இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பிரித்து கூட்டிகிட்டு போவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகாவில் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ஆந்திர பிரதேஷில் நிற்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே தாங்க என்ட்ரி ஆக போகிறோம். இந்த குப்பம் ஸ்டேஷன் தாண்டி ஒரு 20-25 கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம கிராஸ் பண்ணணும் வைங்களேன், நம்ம தமிழ்நாடு பார்டர் கிட்ட நெருங்கிடுவோம். சரி பார்ப்போம், என்ன ரொம்ப நேரமாக நிற்கிட்டீங்க, எப்போ எடுப்பாங்கன்னு தெரில. சரி வாங்க பார்ப்போம். எட்டு நிமிஷம் டிலேவோட பார்த்தீங்கன்னா குப்பம் ஸ்டேஷன்லேருந்து வண்டி எடுக்கிறாங்க. கரெக்டாக வந்துட்டு ஏதாவது ஒரு சோர்ஸ் மூலிமா எதுக்கு போட்டு வச்சுருந்தாங்க தெரியல. பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் வந்துக்கிட்டே இருக்காப்புல. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பங்கார்பேட் ஸ்டேஷன் கிட்டே இருக்குது. எப்படியாவது எங்கேயாவது போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை இதுக்கப்புறம் நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேஷனுமே கிடையாதுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளும் அப்படியே கிராஸ் ஓவர் பண்ணி போய்கிட்டே இருக்க போகிறோம். நெக்ஸ்ட்
ஸ்டேஷனே பார்த்தீங்கன்னா நமக்கு சேலம் ஜங்ஷன் தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ஸ்டாப் ரன் தான். கிட்டத்தட்ட 154 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நிற்காம தான் வண்டி போக போகுது. பார்க்கலாம் எத்தனை கிராசிங் வருது என்ன ஏதுன்றது பார்க்கலாம். வா பிரேக்கே வேறு லெவலில் போட்டு வச்சுருக்காங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பைபாஸ் பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட் ஸ்கிப் பண்ணிட்டு போகணும்னு சொன்னல. இப்போ நம்ம அந்த லைனில் தான் போக போகிறோம். அப்படியே பாருங்கள், அது எழுதிருக்குது உங்களுக்கு தெரியுதுங்களா? கொஞ்சம் பக்கத்தில் வரணும். பைபாஸ் ஒன்லினா அந்த நம்ம லெஃப்ட் சைடு போவோம், ரைட் சைடு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஜோலார்பேட் போகிற மாதிரி இருக்கும். நம்ம லெஃப்ட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா பைபாஸ் ஏறி ஒரு பிரிட்ஜ் வரும், அது மேலே ஏறி கீழே பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட் ஜங்ஷனோட லைன் வரும். அப்படியே நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் ஜங்ஷன் கிட்டே போகிற மாதிரி இருக்கும். பைபாஸ் ஆகுதுங்க, இங்கேயோ வச்சு இறங்கிட்டாரு. லெஃப்ட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த லைன். இப்போ நம்ம ரைட் சைடு நோக்கி போயிட்டு மார்னிங் அந்த சைட்லேருந்து வந்திருப்போம். இப்போது இந்த சைடு கொடுத்து போகிறோம். இப்போ நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த சேலம் ஜங்ஷன் ரூட் வந்து டச் பண்ண போகிறோம். பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஜோலார்பேட்டோட கேபின் லைனு. அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்போது உங்களுக்கு கேமராவில் கரெக்டாக தெரியுதா இல்லைன்னு தெரில. ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே போனீங்கன்னா ஜோலார்பேட் ஜங்ஷன் தான். இந்த சைட்லேருந்து போனீங்கன்னா உங்களுக்கு சேலம் ஜங்ஷன் ரூட்.
வந்தே பாரத் தான் வந்துருக்கு. ஆனால் அது இன்னும் 20 கிலோமீட்டர் பின்னாடி தான். 20 நிமிஷம் இங்கே நிற்க போகிறோமான்னு தெரியல. டிலே ஆக விட்டாங்க. சேலம் ஜங்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் டிலேவோட தாங்க வந்திருக்கும். இது காரணம் பார்த்தீங்கன்னா அந்த வந்தே பாரத் கிராசிங் மட்டும் இல்லைன்னா கரெக்டாக ஆன் டைம் வந்துருக்கலாம். வந்தே பாரத் இதுக்கப்புறம் கிராசிங் பண்ணி போயாச்சுன்னா இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீயாக உள்ளே போக வேண்டியதாக வேலை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி எந்த ட்ரெயினுமே இல்லை, நம்ம மட்டும் உள்ளே போனால் போதும். சரி பார்க்கலாம் எத்தனை மணிக்கு போகிறாங்கன்னு. சரியாக 15 நிமிஷம் டிலேவோட பார்த்தீங்கன்னா ஈரோடு ஜங்ஷன்லேருந்து வண்டி எடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திருப்பூர் ஸ்டேஷன், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் நார்த், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷன் போய் ரீச் ஆகும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரன்னு கொஞ்சம் நல்லா சூப்பராகவே இருக்கும். அப்படியே ஜர்னி கண்டினியூ பண்ணலாமா?
எக்ஸ்க்ளூசிவாகவே வருங்க இந்த யூபிஐ சார்ஜஸில். அதனால தான் இந்த டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா ஒரு 30 அந்த நார்மல் ஃபேரோட ஒரு 21 ரூபா பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாகவே இருக்கும் இந்த உதய் எக்ஸ்பிரஸ். வண்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 நிமிஷம் டிலேவோட கோயம்புத்தூர் நார்த்லேருந்து வண்டி எடுத்து கிளம்பி வச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஹால்ட்டான நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷன் தான் போக போகிறோம். நம்மளுக்கு ஆக்சுவல் டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 o'clock. நம்ம எத்தனை மணிக்கு போகிறோன்றதை பார்த்தலாம். நம்மளுக்கு கூட 28 நிமிஷம் இருக்குங்க கையில். சரி வாங்க போவாங்க. கன்னியாகுமரியிலேருந்து இப்போ பூனே வரைக்கும் போகிற எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இது. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம காட்பாடி ரூட் வரைக்கும் போயிட்டு போகிற வண்டி இது. கொன்கன் ரயில்வேஸ் வழியாக போகாத ஒரே வண்டி இதுதான் இந்த லைனில். நீங்கள் ட்ராக் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா நம்ம பாட்டுக்குள்ளே போகலாம். ட்ராக் சேஞ்ச் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ்ன்னு இருக்கு. என்ன வண்டி இது? லோக்மணி திலக் மும்பை. இது மும்பை ட்ரெயினுங்க. இது ஆப்போசிட்டில் இருக்குது. நைட்டு கிளம்புற வண்டின்னு நினைக்கிறேன். கைஸ் நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்து இறங்கியாச்சுங்க. ஒரு 8 நிமிஷம் ஏர்லேயே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன் கரெக்டாக ஆன் டைம் இல்லைங்க, பிஃபோர் டைமாக வந்திருக்கும். சரியா 8:52க்கு நம்ம உள்ளே வந்தாச்சுங்க. சரி ஓகே, வண்டி பற்றி ஏதாவது சொல்லணுமா இந்த உதய் எக்ஸ்பிரஸ் பற்றின்னு கேட்டிங்கன்னா, வண்டி பிக்கப்பாக இருக்கட்டும், ஜர்க்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா குறையில்லாமல் கரெக்டாகவே கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஜர்க்கு தாங்க எதுனா இந்த க்ரூ வந்து சேஞ்ச் ஆனாங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா ஈரோடு ஜங்ஷனில். அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரியான ஜர்க்காக ஆரம்பிச்சிருச்சு வண்டி. நம்மளுக்கு ஈரோடு ஜங்ஷனில் பார்த்திங்கன்னா ஒரு அட்வைஸ் ஒன்று நடந்ததுங்க RPF கிட்டேருந்து. லைட்டாக வெளிச்சம் அடிக்குதுல இப்போ கரெக்டாக தான். என்னென்னு கேட்குறீங்களா, வீடியோ வந்து எடுக்கும் போது பெர்மிஷன் கேட்காம ஒரு லெட்டரும் எதுவுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இது ஒரு அஃபென்ஸ்னு உங்களுக்கு தெரியாதா என்ன ஏதுன்ற அப்படியே நம்மளை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா அப்பாலஜிஸ் மாதிரி ஒன்று கேட்டுட்டு அங்கேருந்து அவர் டெஸ்க்கே போயிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்து இறங்கியாச்சு. ஜேர்னி வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஜேர்னி சூப்பராகவே நம்மளுக்கு அமைஞ்சிருச்சுங்க. சரி ஓகே, வளவலன்னு பேச வேண்டாம். இந்த vlog இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlog உங்களை சந்திக்கிறேன்.